POCO F3 GT Flipkart today retail unit நம்ம கிட்ட இருக்கு. So quick unboxing and complete review தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். So இந்த ஸ்மார்ட்ஃபோன் ஆல்ரெடி லான்ச் ஆன POCO F1க்கு சக்சஸரா இவங்க லான்ச் பண்ணிருக்காங்க. POCO F2 எங்கன்னு கேட்காதீங்க, அது ஒரு $1 million கொஸ்டின் இப்போ வரைக்கும் யாருக்குமே தெரியல. பட் இந்தியாவில் POCO F3 GT லான்ச் ஆயிடுச்சு. ஸோ இதோட கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் நம்ம பார்த்துடலாம். இது கேமிங் ஸ்மார்ட்ஃபோன் இந்த டேக்லைன் கீழே லான்ச் பண்ணதுனால கேமர்ஸ் மட்டும் தான் இதை பர்ச்சேஸ் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் நிறைய பேருக்கு இருக்கு. ஸோ இந்த ஸ்மார்ட்ஃபோன் கேமிங்க்கு என்னென்ன விஷயங்கள் பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க, நார்மல் டே டு டே யூசேஜில் இதோட டிஸ்பிளே எப்படி இருக்குது, கேம் விளையாடும் போது ஹீட் ஆகுதா, இதோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, டிஸ்பிளே எவ்வளோ தூரம் நல்லா கொடுத்துருக்காங்க, கேமரா எவ்வளோ தூரம் பெஸ்ட்டாக பெர்ஃபார்ம் பண்ணுது, எல்லாத்துக்கும் மேலே ஷாமியோடைய MIUI 12 இதில் ஏதாவது பக்ஸ் இருக்கா, எல்லாமே இன்றைக்கி கம்ப்ளீட்டாக செக் பண்ணி பார்த்துடலாம். ஸோ வீடியோவை தவறாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் என் பேர் வானா, இது டெக்னிக்கல் சேனல், அனைத்து டெக் செய்திகளும் தமிழ். ஸோ POCO F3 GT இந்த ஸ்மார்ட்ஃபோனுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி குவிக்காக இதோட அன்பாக்சிங், பாக்ஸ்குள்ளே என்னென்ன கண்டென்ட்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்துடலாம். பாக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக POCO எப்படி இருக்குமோ அதே மாதிரி பிளாக் அண்ட் எல்லோ காம்பினேஷனில் POCO F3 GT மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 5G அப்படின்னு போட்டு மேட் இன் இந்தியான்னு போட்டிருக்கு. அதே பேக் சைடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மார்ட் ஃபோனில் இருக்கக்கூடிய எல்லா ஃபீச்சர்ஸ், MediaTek Dimensity 1200 5G சிப்செட் எல்லாமே இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. கீழே இதோட கலர் வேரியன்ட் அண்ட் ஸ்டோரேஜ் வேரியன்ட், நம்ம கிட்ட இருக்கிறது கன் மெட்டல் சில்வர், அதை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பிளாக் கலர் வேரியண்ட்டும் அவைலபிளாக இருக்குது, அதுவும் நல்லாயிருக்கு, நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதே சைடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாக்ஸ்குள்ளே என்னென்ன கண்டென்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. ஸோ பாக்ஸ் ஓப்பன் பண்ணோன்னே எப்போ மாதிரி எல்லோ கலரில் POCO அப்படின்னு போட்டு ஒரு டாக்குமெண்டேஷன் கார்டு இருக்குது. இந்த கார்டு ஓப்பன் பண்ணோடனே உங்களுக்கு சிம் இஜெக்டர் டூல் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு கவருக்குள்ளே 3.5mm கனெக்டர் கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதில் 3.5mm ஆடியோ ஜாக் இல்லை, அதனால் கனெக்டர் பாக்ஸ் கூட கொடுத்துருக்காங்க. கூடவே டாக்குமெண்டேஷன் இருக்குது, வாரண்ட்டி எல்லாமே நீங்கள் படித்து பார்த்துக்கலாம். அடுத்ததாக POCO F3 GT ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது கன் மெட்டல் சில்வரில். ஸோ இதை அப்புறம் நம்ம பார்க்கலாம். அதோட டைப் சி கேபிள் யூஸ்வலாக இருக்கிற மாதிரி இல்லாமல் எல்லோ கலரில் எல் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. அதோட 67 வாட் பிளாக் சார்ஜரும் உங்களுக்கு பாக்ஸ்குள்ளே இருக்குது. டிபியூ கேஸ் கொடுத்துருக்காங்க. அகெயின் இந்த டிபியூ கேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக இருக்கிற மாதிரி இல்லாமல் நிறைய கட் அவுட்ஸோட கொடுத்துருக்காங்க. ஏன்னா POCO F3 GT உடைய அவுட்லுக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ட்ரிகர் பட்டன்ஸ் இருக்கிறதுனால இதில் கட் அவுட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ ஸ்மார்ட் ஃபோன் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துலாம். ஸோ ஸ்மார்ட் ஃபோன் அன்ராப் பண்ணலாம். ஸோ POCO F3 GT சில்வர் கலரில் கிளாஸ் பேக் பேனலோட இந்த ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. ஸோ இந்த கிளாஸ் பேக் பேனல் நீங்கள் பார்க்கும்போது ஒரு கேமிங் ஸ்மார்ட் ஃபோன் மாதிரி உங்களுக்கு க்ரூவ்ஸ் கொடுத்த மாதிரி இருக்கும். பட் இந்த க்ரூவ்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்மூத் ஃபினிஷில் இருக்குது. ஆக்சுவலாக இங்கே எந்த கட் அவுட்டோ க்ரூவ்ஸோ கிடையாது. டச் பண்ணி பார்க்கும்போது ஒரு ஸ்மூத் ஃபினிஷ் இருக்குது. இந்த ஸ்மூத் ஃபினிஷில் ஜஸ்ட் டிசைன்ஸ் மாதிரி தான் இந்த க்ரூவ்ஸ் அண்ட் லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. Gorilla Glass 5 ப்ரொடெக்ஷனோட கொடுத்துருக்காங்க. அதோட இது ஃப்ராஸ்டட் ஃபினிஷில் இருக்கிறதுனால ஃபிங்கர் பிரிண்ட்ஸ் ஸோ இதை கேட்ச் பண்ணாது. அதோட கேமரா மாடியூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுவுமே RGB லைட்னிங் உங்களுக்கு கார்னரில் வர்ற மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான கேமரா மாடியூல் கொடுத்துருக்காங்க. பட் இதில் மெயின் ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஃப்ரேம்ஸில் கொடுத்துருக்க போர்ட்ஸ் அண்ட் பட்டன்ஸ் தான். யூஸ்வல் ஸ்மார்ட் ஃபோன் மாதிரி இல்லாமல் நிறைய ஹைலைட்டிங் பட்டன்ஸோடு இவங்க கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ரேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மெட்டல் ஃப்ரேம். அதோட ரைட் சைடில் எப்போ மாதிரி பவர் பட்டன் இருக்குது. இந்த பவர் பட்டன் தான் உங்களுக்கு ஃபிங்கர் பிரிண்ட் சென்சாராகவும் ஒர்க் ஆகுது. நிறைய டைம் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ரொம்பவே குவிக் அண்ட் அக்யூரேட்டாக இருக்குது. அடிஷ்னல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே மேக்னெட்டிக் ட்ரிகர் பட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் இந்த மேக்னெட்டிக் ட்ரிகர் பட்டன்ஸ் நீங்கள் தேவை அப்படிங்கும்போது ஆன் ஆஃப் பண்ணிக்கிறதுக்காக ஆன் ஆஃப் பட்டனும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஆன் பண்ணும்போது இந்த ட்ரிகர் பட்டன்ஸ் உங்களுக்கு பாப்அப் ஆகும். நீங்கள் ஆஃப் பண்ணும்போது உங்களுக்கு ஈவனாகவே பவர் பட்டனோடய இது பிளேஸ் ஆகிருக்கும். ஸோ ரொம்பவே யூனிக்காக இருக்குது இந்த ட்ரிகர் பட்டன் ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது. அதே கீழே சிம் ஸ்லாட் கொடுத்துருக்காங்க. மைக், டைப் சி போர்ட், ஸ்பீக்கர் கிரில் இருக்குது. அகெயின் மேலேயும் ஸ்பீக்கர் கிரில், டுவல் ஸ்பீக்கர்ஸ் அப்படிங்கிறதுனால மைக் இருக்குது, IR பிளாஸ்டர் இருக்குது. லெஃப்ட் சைடில் வால்யூம் அப் அண்ட் டவுன் பட்டன் கொடுத்துருக்காங்க. அடிஷ்னல் மைக், அதாவது தேர்ட் மைக்கும் இங்கே கொடுத்துருக்காங்க. பட் இதில் மிஸ்ஸிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3.5mm ஆடியோ ஜாக் இதில் இல்லை. பட் இவங்க டைப் சி கனெக்டர் கொடுத்துருக்கிறதுனால அதில் நம்ம கேட்டுக்கலாம். சிம் ஸ்லாட் என்ன அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்த்துலாம். அகெயின் இது நேனோ சிம்மோட கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் SD கார்டு போட்டு ஸ்டோரேஜ் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க முடியாது. ஸோ நீங்கள் அதிகமாக
ஃபோட்டோஸ் எடுப்பீங்க, கேமராஸ் யூஸ் பண்ணுவீங்க, வீடியோஸ் ரெக்கார்ட் பண்ணுவீங்க, அதோட கேமிங் விளையாடுவீங்க அப்படிங்கும்போது ஹையர் ஸ்டோரேஜ் வேரியன்ட் நீங்கள் ஆப் பண்ணுறது பெட்டராக இருக்கும். ஏன்னா இங்கே SD கார்டு போட்டு அடிஷ்னலாக நீங்கள் ஸ்டோரேஜ் எக்ஸ்டெண்ட் பண்ண முடியாது. ஸோ ஓவரால் டிசைன் அண்ட் அவுட்லுக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இது பிடிக்கும், நிறைய பேருக்கு இது பிடிக்காமலும் போகலாம். ஏன்னா வந்து சில பேருக்கு அந்த கேமிங் ஸ்மார்ட் ஃபோன் அவுட்லுக் பிடிக்காது. ஸோ டிசைன் பொறுத்த வரைக்கும் இது கம்ப்ளீட்டாக சப்ஜெக்டிவ் தான். அதே பில்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளாஸ் பேக் பேனல், மெட்டல் ஃப்ரேம் அப்படிங்கிறதுனால ரொம்பவே ஸ்டர்டியாக இருக்குது. கையில் ஹோல்ட் பண்ணி யூஸ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது. கொஞ்சம் ஹெவியாக இருக்குது, பட் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது வந்து உங்களுக்கு ஒன்றுமே தெரியல. இதோட வெயிட் எவ்வளோ அப்படின்னு செக் பண்ணி பார்த்துலாம். ஸோ இதோட வெயிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 207 கிராம்ஸ். ஸோ 207 கிராம்ஸ் அப்படின்னு சொன்னாலுமே வந்து இது வந்து உங்களுக்கு வெயிட் டிஸ்ட்ரிபியூஷன் நல்லாவே பண்ணியிருக்காங்க. அதே ஃப்ரண்ட் பேனல் உங்களுக்கு சென்டர் பஞ்ச் ஹோல் நாச்சோட கொடுத்துருக்காங்க. அதுவும் சைஸும் வந்து ரொம்பவே சின்னதாக இருக்குது. அதே டிஸ்பிளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6.67 inches ஃபுல் HD ப்ளஸ் 10-bit AMOLED பேனலோட இவங்க கொடுத்துருக்காங்க. ரெஃப்ரெஷ் ரேட் 120 Hz இருக்குது. HDR10+ சப்போர்ட் இருக்குது. கூடவே வைட் ஒன் L1 சப்போர்ட்டும் இருக்குது. பீக் பிரைட்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 500 nits இருக்குது. கார்னிங் கொரில்லா கிளாஸ் 5 ப்ரொடெக்ஷனோட இந்த ஸ்மார்ட் ஃபோன் லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட டிஸ்பிளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா AMOLED பேனலில் உங்களுக்கு பிரைட்னஸ் ரொம்பவே நல்லாயிருக்கு. நார்மல் டே டு டே யூசேஜில் நீங்கள் வீடியோஸ் பார்க்குறீங்க, இல்லைனா வந்து வைட் ஒன் L1 சப்போர்ட் இருக்கிறதுனால நீங்கள் நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் இதிலெல்லாம் நீங்கள் ஸ்ட்ரீமிங் பண்ணுறீங்கனாலுமே வந்து பிளாக்ஸ் ரொம்பவே கரெக்டாக இது காட்டுது. அதனால் பிரைட்டர் கலர்ஸும் என்ஹான்ஸ் பண்ணி காட்டுது. அதோட 10-bit AMOLED பேனல் அப்படிங்கிறதுனால 8-bitஐ விட உங்களுக்கு நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது. அதனால் டிஸ்பிளே ரொம்பவே நல்லாயிருக்கு. நெட்ஃப்ளிக்ஸ் பார்த்தாலும் சரி, நார்மல் வீடியோஸ் நீங்கள் பார்க்குறீங்கனாலும் சரி. அதே ரெஃப்ரெஷ் ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 120 Hz கொடுத்துருக்காங்க. ஸ்மார்ட் ஸ்விட்ச் கிடையாது. 60 வேணும்னாலும் நீங்கள் செட் பண்ணிக்கணும், 120 வேணும்னாலும் நீங்கள் செட் பண்ணிக்கணும். இதில் உங்களுக்கு ஸ்மூத்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. கேம் விளையாடும் போதும் சரி, நார்மல் யூசேஜ்க்கும் ஸ்மூத்னஸ் நல்லா கொடுத்துருக்காங்க. அதோட AMOLED பேனல் ஆல்வேஸ் ஆன் டிஸ்பிளே இருக்குது, அதையும் எனேபிள் பண்ணிக்கலாம். ஓவரால் டிஸ்பிளேயில் வந்து கலர்ஸாக இருக்கட்டும், ஸ்மூத்னஸாக இருக்கட்டும் ரொம்பவே பெஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டுக்கு. பட் இதில் நான் நோட் பண்ணது என்னென்னா டிஸ்பிளேயில் உங்களுக்கு ஆன்டி ஃப்ளிக்கர் மோட் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆன்டி ஃப்ளிக்கர் மோட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா AMOLED பேனலில் உங்களுக்கு DC டிம்மிங்கும் போது சம்டைம்ஸ் நீங்கள் ஃப்ளிக்கரிங் பார்ப்பீங்க. அதையும் நீங்கள் டிசேபிள் பண்ணிக்கலாம் ஆன்டி ஃப்ளிக்கரிங் மோட் மூலமா. பட் இந்த ஆன்டி ஃப்ளிக்கரிங் மோடை வந்து நான் எனேபிள் பண்ணிட்டேன்னா ஆட்டோமேட்டிக்காக 60 Hz போயிடுது. அதே வந்து நான் இதை டிசேபிள் பண்ணால் தான் 120 Hz வந்து யூஸ் பண்ண முடியுது. ஸோ அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் வந்து 120 Hz வேணும் அப்படிங்கும்போது ஆன்டி ஃப்ளிக்கர் மோட் வந்து நீங்கள் எனேபிள் பண்ண முடியாது. அதே பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது MediaTek Dimensity 1200 ஒரு 5G சிப்செட்டில் லான்ச் பண்ணியிருக்காங்க. இது 6 நானோமீட்டரில் ப்ராசஸ் பண்ண ஒரு சிப்செட். இதோட கிளாக் ஸ்பீட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 GHz இருக்குது. GPUக்கு Mali G77 MC9 கொடுத்துருக்காங்க. அதோட ரேம் மேனேஜ்மெண்ட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக டுவல் சேனல் UFS 3.1 ஸ்டோரேஜோட கொடுத்துருக்காங்க. ஸோ MediaTek Dimensity 1200 பெர்ஃபார்மன்ஸ் சொல்லவே வேண்டாம். நார்மல் ஆக்டிவிட்டீஸாக இருக்கட்டும் உங்களுக்கு ஈஸியாக ஹேண்டில் பண்ணும். இன்னும் சொல்ல போனால் பெஸ்ட்டாகவே இதை ஹேண்டில் பண்ணும். அதோட ரேம் மேனேஜ்மெண்ட் UFS 3.1ல் வந்து உங்களுக்கு மல்டி டாஸ்கிங், நீங்கள் பேக் எண்டில் எத்தனை கேம் ஆப் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தாலும் சரி, இல்லை வேறு ஒர்க்குக்கு நீங்கள் ஓப்பன் பண்ணி வச்சுருந்தாலும் சரி, எந்த லேகுமே நீங்கள் பார்க்க முடியாது. ஆல்மோஸ்ட் 7 days யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், எந்த லேகுமே நான் பார்க்கல. எத்தனை வாட்டி நீங்கள் ஆப் ஓப்பன் பண்ணுங்கள், க்ளோஸ் பண்ணுங்கள், ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்குது. அனிமேஷன்ஸும் நல்லாயிருக்கு. அதே கேமிங் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கேம் விளையாடும் போது வந்து தெர்மல் இஷ்யூஸ், அதாவது ஹீட் ஆகாமல் கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக வந்து இங்கே லார்ஜ் ஏரியா வேப்பர் சேம்பர்ஸ் அண்ட் கிராஃபைட் ஷீட்ஸ் அதோட இது லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் நான் பேட்டில் கிரவுண்ட் விளையாடி பார்த்தேன். HDR கிராஃபிக்ஸ் அல்ட்ரா செட்டிங்ஸோட 40 frames per secondல வந்து பேட்டில் கிரவுண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த லேகுமே இல்லை, ஸ்மூத்தாக நீங்கள் விளையாட முடியும். பட் இந்த சிப்செட்டால் 90 FPS வரைக்கும் சப்போர்ட் பண்ண முடியும். மேபி ஃபியூச்சர் அப்டேட்லேயே உங்களுக்கு கொடுக்கலாம். 90 FPS அப்படிங்கும்போது இன்னும் கேம் பிளே உங்களுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்க்கலாம் ஃபியூச்சர்லேயே உங்களுக்கு கொடுக்குறாங்களான்னு. பட் இப்போவுமே உங்களுக்கு கேம் பிளே ரொம்பவே நல்லா இருந்தது, ஸ்மூத்னஸ் நல்லா இருந்தது. ½ an hour கேம் பிளேக்கு அப்புறமும் மேக்ஸிமம் டெம்பரேச்சர் நாங்கள் ரெக்கார்ட் பண்ணது வந்து 42 degree வரைக்கும் நாங்கள் ரெக்கார்ட் பண்ணணும். ஸோ இது ஹீட்டிங் இஷ்யூ அப்படின்னு சொல்ல முடியாது. பேக் சைடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேம் விளையாடும் போது கேமரா மாடல் கிட்டலாம் உங்களுக்கு வார்மாக இருக்கும். அதே கென்ஷன் இம்பேக்ட் விளையாடும் போது வந்து ஜஸ்ட் 5 minutes விளையாடுறதுக்குள்ள மேக்ஸிமம் வந்து 43 வரைக்கும் இது ரெக்கார்ட் பண்ணிச்சு. ஸோ ஹை ஹேண்ட் கிராஃபிக் கேம்ஸ் எல்லாம் விளையாடும் போது வந்து உங்களுக்கு MediaTek Dimensity 1200ல் வந்து ஸ்மார்ட் ஃபோன் நீட்டாக தான் செய்யுது. பேட்டில் கிரவுண்ட் இல்லைனா ஃப்ரீ ஃபயர் இந்த மாதிரி கேம்ஸ் விளையாடும் போது உங்களுக்கு வார்ம் ஆகுமே தவிர பெரிய அளவில் ஹீட்டிங் நீங்கள் பார்க்க மாட்டீங்க. அதோட கூலிங் சேனல்ஸ் எல்லாம் உள்ளே இருக்கிறதுனால வந்து கொஞ்ச நேரம் விளையாடி வார்ம் நீங்கள் ஃபீல் பண்ணால் கூட இமீடியட்டாக வந்து ஃபோன் உங்களுக்கு நார்மல் டெம்பரேச்சர் வந்துடுது. அதோட கேம் பிளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா 120 Hz ரெஃப்ரெஷ் ரேட், அதோட 10-bit கலர்ஸில் பார்க்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ கேம் பிளேயில் மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்கிறது வந்து 3.5mm ஆடியோ ஜாக் இதில் இல்லை. பட் அந்த ஒரு விஷயம் இருந்திருந்தால் இன்னுமே ஹைலைட்டாக இருந்திருக்கும் இதில் பெர்ஃபார்மன்ஸ்.
ஸோ இந்த ஸ்மார்ட் ஃபோனில் கேம் ப்ளே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி டெடிகேட்டடாக ஒரு வீடியோவும் நான் அப்லோட் பண்ணுறேன், அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதே சாஃப்ட்வேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவுட் ஆஃப் த பாக்ஸ் Android 11 MIUI 12.5 கொடுத்துருக்காங்க. சொல்லவே வேண்டாம், ஷாமியுடைய ஸ்கின் வந்து ரொம்பவே ஹெவி ஸ்கின் தான். ஸோ இதில் பக்ஸ் அண்ட் ப்ளோட்வேர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நிறைய ப்ளோட்வேர்ஸ் இருக்க தான் செய்யுது. பட் எல்லாமே நம்ம அன்இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். சிஸ்டம் ஆப்ஸ்லையும் அன்இன்ஸ்டால் பண்ணிக்கிற ஃபீச்சர்ஸோடு தான் கொடுத்துருக்காங்க. பட் இதில் வந்து தேர்ட் பார்ட்டி ஆப்ஸ் நம்ம யூஸ் பண்ணும்போது கெஷஸ் சம்டைம்ஸ் ஒர்க் ஆக மாட்டேங்குது. ஸோ சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. மேபி அப்டேட்டில் அதையும் இவங்க சரி பண்ணலாம். அதே நெட்வொர்க் அண்ட் கனெக்டிவிட்டி அப்படின்னு பார்க்கும்போது இது 5G ஸ்மார்ட் ஃபோன். ஸோ 5G சப்போர்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 பேண்டோட கொடுத்துருக்காங்க, N77 அண்ட் N78 பேண்ட். ஸோ இதில் N78 அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்சமயம் இந்தியாவில் ட்ரையல்ஸில் இருக்குது. பட் இது அஃபிஷியலாக லான்ச் ஆகலை அப்படிங்கிறதுனால வந்து ஃபியூச்சர் ப்ரூஃப் அப்படிங்கும்போது 2 பேண்ட்ஸ் கொஞ்சம் கம்மி தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே 4G நெட்வொர்க் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் கேரியர் அக்ரிகேஷன் சப்போர்ட் இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கு 4G ப்ளஸ் ஜியோவாக இருக்கட்டும், வோடோஃபோனாக இருக்கட்டும், ஏர்டெல்லாக இருக்கட்டும், உங்களுக்கு 4G ப்ளஸ் சப்போர்ட் இதில் அவைலபிளாக இருக்குது. அதோட கால் குவாலிட்டி உங்களுக்கு நல்லா இருக்குது. கூடவே வந்து உங்களுக்கு IP53 ரேட்டிங் அப்படிங்கிறதுனால டஸ்ட் அண்ட் ஸ்பிளாஷ் ப்ரூஃபோட இந்த ஸ்மார்ட் ஃபோன் இருக்குது. ஸோ பேசிக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஃபீச்சர்ஸுமே நல்லா கொடுத்துருக்காங்க. அதே கேமராஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரிபிள் கேமரா 64 மெகா பிக்சல் பிரைமரி சென்சார், ஃபோக்கல் 1.7 அப்பர்ச்சரோட கொடுத்துருக்காங்க. 8 மெகா பிக்சல் அல்ட்ரா வைட், 2 மெகா பிக்சல் மேக்ரோ சென்சார் கொடுத்துருக்காங்க. இதில் எடுத்த சில பிக்சர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மல் டே லைட்டில் எடுக்கக்கூடிய எல்லா பிக்சர்ஸுமே வந்து உங்களுக்கு கலர்ஸாக இருக்கட்டும், டீட்டெயிலாக இருக்கட்டும் நல்லாயிருக்கு. அதே கொஞ்சம் லோ லைட்டில் எடுக்கும்போது வந்து உங்களுக்கு டீட்டெயிலிங் அங்கங்கே மிஸ் ஆன மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லை, நிறைய இடங்களில் வந்து உங்களுக்கு கலர்ஸ் என்ஹான்ஸ் பண்ணி காட்டின மாதிரி இருக்குது. நார்மலாக உங்களுக்கு பார்க்குறத விட ரொம்பவே கலர் என்ஹான்ஸ் பண்ணுறது, கொஞ்சம் எல்லோயிஷ் கலர் இல்லைனா என்ஹான்ஸ் பண்ணி வந்து உங்களுக்கு சேச்சுரேட்டட் ஃபோட்டோஸ் மாதிரி இருக்குது. அதோட வைட் ஆங்கிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அகெயின் அதுலேயும் உங்களுக்கு டைனமிக் ரேஞ்ச் நல்லா இருக்குது. பட் டீட்டெயிலிங் உங்களுக்கு கம்மியாக இருக்குது. அதே மேக்ரோஸில் வந்து டீசெண்டாக உங்களுக்கு பிக்சர்ஸ் கிளிக் பண்ணுது. ஃப்ரண்ட் கேமரா உங்களுக்கு 16 மெகா பிக்சலோட கொடுத்துருக்காங்க. ஸோ செல்ஃபீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தனை ஷார்ட்ஸ் எடுத்தாலும் ஓகே அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது இந்த ப்ரைஸ் செக்மெண்ட் பொறுத்த வரைக்கும். டீட்டெயிலிங் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாயிருக்கு. கலர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைமும் வந்து உங்களுக்கு ரொம்பவே என்ஹான்ஸ் பண்ணி காட்டுது. கொஞ்சம் வார்ம் டோன் அதிகமாக இருந்த மாதிரி இருக்குது. போர்ட்ரேட் ஷார்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்ஜ் டிடெக்ஷன் நல்லாயிருக்கு. ஸோ ஓவரால் கேமரா செக்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருக்கலாம் இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டுக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. அதே வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரியர் சைடில் 4K உங்களுக்கு 30 FPS வரைக்கும் ரெக்கார்ட் பண்ண முடியும். பட் அதில் வந்து உங்களுக்கு ஸ்டெபிலைசேஷன் கம்மியாக இருக்குது. அதே நார்மல் 1080 60 30 FPS அப்படிங்கும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு ஸ்டேபிளாக இது வீடியோஸ் ரெக்கார்ட் பண்ணும். அதே ஆடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா டூவல் ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்கிறதுனால ஆடியோ ரொம்பவே லவுடாக இருக்குது. அதே சமயத்தில் கிளியராகவும் இருக்குது. ஸோ ஆடியோ செக்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டுக்கு ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஆடியோ செக்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். அதே பேட்டரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5065 mAh கொடுத்துருக்காங்க. கூடவே 67 வாட் பிளாக் சார்ஜர், மெகா சார்ஜர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஃபாஸ்ட் சார்ஜிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே குவிக்காது. அதே பேட்டரி ஆப்டிமைசேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆவரேஜ் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நார்மல் ஆக்டிவிட்டீஸ் அப்படிங்கும்போது வந்து தாராளமாக உங்களுக்கு ஒரு நாள் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். அதே நீங்கள் கேம்லாம் விளையாடுறீங்க அப்படிங்கும்போது வந்து நீங்கள் ஈவினிங்குள்ளே சார்ஜ் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ பேட்டரி ஆப்டிமைசேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆவரேஜ் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. பட் ஃபாஸ்ட் சார்ஜிங் ரொம்ப நல்லா கொடுத்துருக்காங்க. ஸோ POCO F3 GT இந்த ஃபீச்சர்ஸோட இதோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26,999 ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த ப்ரைஸ் ஓவர் ஃபீச்சர்ஸ் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வேல்யூ ஃபார் மணி ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா கேமிங் ஸ்மார்ட் ஃபோன் அப்படின்னு சொல்லும் போது ரொம்பவே விலை அதிகமாக இருக்கும். அதே ஃபீச்சர்ஸ் இங்கே ட்ரிகர் பட்டன்ஸ் எல்லாமே கொடுத்து வந்து உங்களுக்கு அஃபோர்டபுளாக லான்ச் பண்ணியிருக்காங்க. அதோட பர்ஃபார்மன்ஸும் ரொம்பவே நல்லாயிருக்கு. MediaTek Dimensity 1200 உங்களுக்கு பெரிய லேக் இல்லை, ஸ்மூத்தாக இருக்குது, ரெஃப்ரெஷ் ரேட் நல்லா கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, கேமிங் ஸ்மார்ட் ஃபோன் மாதிரி இவங்க கொடுத்துருந்தாலும் டிஸ்பிளே செக்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வீடியோஸ் பார்ப்பீங்க, இல்லைனா மூவிஸ் அதிகமாக பார்ப்பீங்க. அப்படிங்கும்போது டிஸ்பிளே நல்லாயிருக்கு. டூவல் ஸ்பீக்கர்ஸில் வந்து உங்களுக்கு மியூசிக் கேட்கறதா இருக்கட்டும், லவுட்னஸ் அதுவுமே நல்லாயிருக்கு. பேட்டரி ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் ரொம்பவே நல்லா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாமே பார்க்கும்போது ப்ரைஸ் ஓ பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இது வேல்யூ ஃபார் மணி ஸ்மார்ட் ஃபோன் தான். இதில் ட்ராபேக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை. ஒரு கேமிங் ஸ்மார்ட் ஃபோனாக இதை நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது வந்து இதில் ட்ராபேக் பெருசாக இல்லை. வெறும் 3.5mm ஆடியோ ஜாக் மிஸ்ஸிங். ஏன்னா கேம் விளையாடும்போது அது இருந்தால் இன்னும் இன்ட்ராக்டிவாக இருக்கும். அந்த ஒரு குறை தான் நம்ம சொல்ல முடியும். பட் ஒரு நார்மல் யூஸராக இந்த ஸ்மார்ட் ஃபோனை வாங்கணும் அப்படிங்கும்போது வந்து இதோட டிசைன் வந்து சப்ஜெக்டிவ். நிறைய பேருக்கு பிடிக்குமா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. அடுத்ததான் வந்து கேமராஸ். இது வந்து ஆவரேஜ் கேமராஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா நார்மல் யூஸர் அப்படிங்கும்போது கண்டிப்பாக கேமராஸ் அண்ட் டிஸ்பிளே இந்த விஷயங்கள் என்ஹான்ஸ் பண்ணணும். கேமராஸ் இந்த ப்ரைஸ் செக்மெண்ட்டுக்கு இன்னும் பெட்டராக கொடுத்துருக்கலாம். ரியராக இருக்கட்டும், செல்ஃபி கேமராவாக இருக்கட்டும், ரொம்பவே ஆவரேஜ் கேமராஸ் அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. ஸோ POCO
POCO F3 GT இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க தவறாமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்குறேன். ஸ்டே சேஃப், ஸ்டே ஹாப்பி.